மக்களே எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நேற்றுக்கு போட்ட ஷார்ட்ஸ் பார்த்துட்டு, அக்கா என்னக்கா டெய்லி உங்கள் ஊரில் மழையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நேற்றுக்கு இன்றைக்கி மட்டும்தாங்க இல்லை. அதனால தான் தண்ணி விடுற வேலையிலேருந்து ஓரளவுக்கு நான் எஸ்கேப் ஆகிட்டேன். ராணி அம்மெல்லாம் 1 வீக் லீவ் கேட்டு ஊருக்கு போயிட்டாங்க. வர்ண பகவான் கருணை காமிச்சிருக்காங்க. நிறைய பேர் அடிக்கடி ஒரு பிக்சர் அனுப்பி, அக்கா இதுதான் நீர் பிரம்மியா, இதுதான் பிரம்ம வழுக்கையா அப்படின்ட்டு ஏதேதோ செடியெல்லாம் அனுப்புவீங்க. பிரம்ம வழுக்கை இதுதான், நீர் பிரம்மி பார்த்துக்குங்க. பக்கோப்பா மொன்னினேரி அப்படிங்கிறது இவளோட பொட்டானிக்கல் நேம். இலைகள் வந்து கிளப் ஷேப், அதாவது ஓவல் ஷேப்பில் இருக்கும். இதோட அமைப்பு வந்து செசைல் அப்படிம்பாங்க, அதாவது ஸ்டெம்மோட டைரெக்டாக இலைகள் வந்து அட்டாச் ஆகிருக்கும். ஒரு நரம்பு மாதிரி குச்சி மாதிரியெல்லாம் இருக்காது. பூக்கள் வந்து லைட் பர்பிள் கலரில் இருக்கும். சரிங்களா? இதுதான் ஒரிஜினல் நீர் பிரம்மி பிரம்ம வழுக்கை. பூக்கள் வர்றதுக்கே நான் விடுறதில்ல, கட் பண்ணி எடுத்துறேன்னு இல்லையா. நிறைய க்ரோ பேக்ஸில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாலையெல்லாம் போட்டு போட்டு வச்சுருக்கேன். இவன் நல்லா வளர்றா அப்படின்னா அதோட இண்டிகேஷன் என்ன தெரியுமா? நம்மளோட எக்கோசிஸ்டம், சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குதுன்னு அர்த்தம். ஹாப்பி கார்டனிங்.